வெல்கம் யூஸ் இப்போ நம்ம பார்த்துருக்க அருமையான ஒரு பெட்ரூம் வீடு மறு விற்பனைக்கு 1 BHK ஹவுஸ் ஃபார் ரீசேல் இன் ஈரோடு பூந்தர் ரோடு செட்டிப்பாளையம் நீருங்க. இது வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் அமைச்சிருக்கு. முதல் சேனல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துக்க வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட அருமையான ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு. இது இடத்தோட அளவு 750 ஸ்கொயர் ஃபீட் இடங்க. பில்டப் ஏரியா 700 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு கிழக்கு கார்னரில் அமைஞ்சிருக்கு. நல்ல அருமையான ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு. இது 2017 கட்டி முடிக்கப்பட்ட வீடு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கிழக்கு பார்த்த வீடுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் கட்டியிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துறதுக்கு போர்ட்டிக்கோவில் 2 கேட் போட்டிருக்காங்க. சின்ன கேட்டில் திறந்தோம்னா என்ட்ரன்ஸ் வருது. என்ட்ரன்ஸ் வந்து வடகிழக்கு மூலையில் போட்டிருக்காங்க. போர்ட்டிக்கோ வந்து 8க்கு 16 போர்ட்டிக்கோ அமைச்சிருக்காங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா 625 அடியில் போர் போட்டிருக்காங்க. சம்பும் போட்டிருக்காங்க. அழகான ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜேசி ஸ்கூலுக்கு பின்னால் அமைஞ்சிருக்கு. இது பூந்தர் ரோட்டில் செட்டிப்பாளையத்துக்கிட்ட இருக்குங்க இந்த வீடு. ஸ்டெப்ஸுக்கு வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. வாலுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அருமையான ஃப்ரண்ட் டோர் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது ஹாலுங்க. ஹால் வந்து 8க்கு 16 ஹால் அமைச்சிருக்காங்க. அதில் டிவிக்கு ஷோகேஸ் எல்லாம் அமைச்சிருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ப்ளைன் டைல்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு பூந்தர் ரோடு செட்டிப்பாளையத்தில் இப்போ பார்த்துட்ருக்கோம். தேவையான லைட்டிங்கு எல்லாமே பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் வந்து 10க்கு 8 கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே அப் டு ரூஃப் லெவலில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேலே கபோர்டுக்கு லாஃப்ட்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு கிச்சன் டாப்பில் வந்து கிரானைட் ஸ்லாப்பில் போட்டிருக்காங்க. 10க்கு 8 அமைச்சிருக்காங்க கிச்சனு. உங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அதில் உள்ளே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம்ங்க. பெட்ரூம் வந்து 8க்கு 16 ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் டாய்லெட்டோட. ஃப்ரண்ட்டில் வந்து ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. பெட்ரூமுக்கு லாஃப்டெல்லாம் வந்து உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் வீடு நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ரீசேல் ஹவுஸுங்க. 2017 கட்டி முடிக்கப்பட்ட வீடுங்க இது. இது மேலே தேவையான பாயிண்ட்ஸு ஏசி பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தேவையான வென்டிலேஷனுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு பூந்தர் ரோடு செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டு ரெண்டுமே இருக்குதுங்க. அட்டாச் டாய்லெட் பார்க்குறது வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து 36 lakhs வந்து ஃபைனலாக சொல்கிறாங்க. இந்த வீட்டோட விலை ஆஃபர் பண்ணுறது 37, ஃபைனல் வந்து 36க்கு ஃபைனல் பண்ணலாங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் பார்க்குறோம். வெளியில் ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. 3 phase EB கனெக்ஷன் இருக்குதுங்க இதில். வெளியில் ஸ்பேசிஸாக இருக்குது. வெளியில் ஒரு டாய்லெட்டும் அதுவும் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் ஒன்று வெளியில் கீழே கொடுத்துருக்காங்க. படி கீழே இதுக்கு டைல்ஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து ஈரோட்டில் பூந்தர் ரோட்டில் செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்கு. இதை வந்து மேலே படி வந்து போகிறதுக்கு படிக்கு கிரில் கேட் சேஃப்டி கிரில் கேட் போட்டிருக்காங்க. படி ஏறி மேலே போய் பார்க்கலாம். இது போன்ற மேலும் சொத்துக்கள் வாங்க விற்க வாடகைக்கு விட எங்களை அணுகலாம். தமிழகம் முழுக்கும் எங்களுடைய சேவை உள்ளது. மறக்காமல் எங்கள் சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் தகவலை பெற. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு டேங்க், அதை மொடமாடியில் ஒரு டேங்க் போட்டிருக்காங்க. வாட்டர் டேங்க்கு துவைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து 36 lakhs ஃபைனலாக எதிர்பார்க்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 9943124455. நன்றி, வணக்கம்.